போன ஷார்ட்ஸில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து நான் வந்து பாசிப்பயிறு சுண்டல் தான் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, இன்றைக்கி வந்து அந்த பாசிப்பயிறு வேக வச்சு மிச்ச தண்ணியில் வந்து நான் ரசம் வைக்க போகிறேன். இந்த ரசம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு 2 தக்காளி, ஒரு 5, 6 பல்லு பூண்டு, கொஞ்சம் சின்ன சைஸ் புளி, ஏன்னா இது நாங்கள் 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு சரியாக இருக்கும். இதை வச்சு நான் 2 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சமாக ரசப்பொடி, கொஞ்சமாக உப்பு, அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி வந்து பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதுக்குள்ளே விசில் வந்துருச்சு. இதை நல்லா மேஷ் பண்ணிவிட்டு நான் அந்த ரசப்பொடியோடு கலந்து வச்சுருந்தேன் பார்த்திங்களா, அதில் சேர்த்திக்க போகிறேன். ஒரு வானலில் எண்ணெய் ஊற்றி கடுகு மட்டும் தாளிப்பு கொடுத்துட்டு நான் இந்த ரசத்தை வந்து அதில் ஊற்றிட போகிறேன். கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரசம் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. குழந்தைங்க பருப்பு சாப்பிட்லாம் கூட இந்த ரசம் சாப்பிட்டா ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருப்பாங்க. எல்லா பருப்பும் அந்த வெந்தக்கப்புறம் அதோட சத்தெல்லாம் தண்ணியில் தான் இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த ரசம் வச்சு வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் கொடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.